இங்கே பாருங்கள், இது ஓல்டு மாடல் 1 to 3 போர்டு. இந்த போர்டில் வந்து மோட்ரு ஃபால்ட்டாக இருந்தது, நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா மாடலும் போர்டும் பக்காவாக ரெடி பண்ணலாம், வித் கேரண்டியாகவும் இருக்கும். மோட்ரு போட்டே செக் பண்ணிவிடுவோம். பக்காவாக ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 years எக்ஸ்பீரியன்ஸு. எடுத்துகிட்டு வாங்க, பக்காவாக ரெடி பண்ணி தரோம், வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.